அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் எண்முறை மருத்துவர் பாலசுப்ரமணிய வேணுகோபால். இன்று நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மழை காலத்தில் நம்மளை எப்படி பாதுகாத்துக்கிறது, ஒரு நிகழ்வு நடக்குது அதை எப்படி தெரிவிக்கிறது மற்றவங்களுக்கு, அப்புறம் இந்த நிகழ்வு நடந்ததுக்கப்புறம் அந்த நிகழ்வில் நம்ம பாதிக்கப்பட்டிருந்தோம்னா அதை எப்படி நம்ம தற்காத்துக்கிறது, இந்த 3 விஷயத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த மழை அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வெளியில் போகிறத ஃபஸ்ட்டு தவிர்த்துருவோம். வெளியில் போகிறத தவிர்க்கிறது மிக முக்கியமானது. வருமுன் காப்பது தான் மிக முக்கியமானது. ஸோ எந்த காரணத்தை கொண்டும் அவசியம் இல்லாமல் வெளியில் போக வேண்டாம். அப்படி வெளியில் போகிறப்ப ரொம்ப ஜாக்கிரதையாக போங்க. ஏன்னா ஜாக்கிரதையாக போகிறது மூலியமாகவே நம்ம பாதுகாத்துக்கலாம். வெளியில் போகிறப்ப குடை எடுத்துகிட்டு போங்க, இல்லை ரெயின் கோட்டு, எப்படி உங்களால் முடியுமோ அந்த மாதிரி. மொபைல் வச்சுக்கிறதுனா கீழ் பேக்கெட்டில் வச்சுக்கலாம், மேல் பேக்கெட்டில் வைக்க வேண்டாம். ஓகேங்களா? ஏன்னா அந்த இடி மின்னல் தாக்கும்போது அதோடைய பாதிப்புகள் இருதயத்தை பாதிக்கிறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கீழ் பேக்கெட்டில் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து, மழையில் வெளியில் போகிறப்ப கண்டிப்பாக குடை இல்லை அந்த ரெயின் கோட்டுங்கிறத போட்டுட்டு போங்க. ஓகேங்களா? இன்றைக்கி இருக்கிற சூழலில் நிறையா இடத்துல தண்ணி நிற்கிறதுனால, தண்ணி நிற்கிற இடத்துல கம்பிகள் ஏதாவது அருந்திருக்கா, இல்லை மின்சாரம் ஏதாவது பாஞ்சிட்ருக்கா அப்படிங்கிறத நம்ம தெரியணும். எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம போகிறப்ப கொஞ்சம் ரொம்ப ஜாக்கிரதையாக போகிறது நல்லது. அதே மாதிரி அங்கே முன்னாடியே போட்டிருப்பாங்க, ஏதாவது ஒரு அபாயம் இருக்குது அப்படின்னா அந்த அபாயத்துக்கான அறிகுறிகள் கொடுத்துருப்பாங்க, அங்கே நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். இல்லை அங்கே இருக்கக்கூடிய மக்கள் உங்களுக்கு தெரிவிப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து, இப்போ ரொம்ப வேகமாக போகிறதுக்காக நம்ம இருசக்கர வாகனத்தையோ இல்லை 4 சக்கர வாகனத்தையும் யூஸ் பண்ணணும். 4 சக்கர வாகனத்தை யூஸ் பண்ணுறப்ப பிரச்சனை கிடையாது. ஆனால் இருசக்கர வாகனத்தில் போகிறப்ப நம்ம ரொம்ப பாதுகாப்பாக போகணும். ஏன்னா குண்டும் குழியுமாக இருக்குது ரோடுகள். அப்போ ரோட்டில் நம்ம கீழே தவறி விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த தவறி விழும்போது நமக்கு கை கால்கள் அடிபட்டு ரத்த போக்குவரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதை நம்ம தவிர்ப்பது நல்லது. வெளியில் போகிறத தவிர்க்கிறது நல்லது. அப்படி போகணுன்றப்ப, அவசரமாக போகணுன்றப்ப இருசக்கர வாகனத்தில் போய் தவிர்த்துட்டு 4 சக்கர வாகனங்கள் இல்லை பஸ்ஸோ அந்த மாதிரி போகிறது நல்லது. ஓகேங்களா? அடுத்து, இப்போ ஒரு நிகழ்வு நடந்துருச்சுங்க. இப்போ நம்மளை சுற்றி ஒரு தண்ணி நிறையா நிற்கிது, நம்ம வீட்டுக்கு பக்கத்துலையோ இல்லை எங்கேயோ. அப்போ நம்ம உடனே என்ன பண்ணோம்? கிரேட்டர் சென்னை ஆப் அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது நம்ம மொபைலில். கிரேட்டர் சென்னை ஆப்னு ஒரு ஆப் இருக்குது. அந்த கூகுள் ப்ளேயில் போயிட்டு அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிடுங்க. இப்போது உங்களுடைய அதில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ரிஜிஸ்ட்ரேஷனில் உங்களுடைய மொபைல் நம்பரு மற்ற விவரங்களை கொடுத்து நீங்கள் அதில் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா, அங்கே நிகழக்கூடிய, உங்களை சுற்றி நிகழக்கூடிய அந்த தண்ணீர் தங்குதல் மற்றும் அந்த கரண்ட் இல்லை அப்படிங்கிற விஷயத்துக்கெலாம் நீங்கள் அந்த கிரேட்டர் சென்னை ஆப்பில் போட்டிங்க அப்படின்னா இம்மீடியட்டாக அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க. ஒரு ஃபோட்டோ எடுத்து அதில் அப்லோட் பண்ணிட்டால் போதும். என்ன விஷயமோ, இப்போ கரண்ட் இல்லைனா கரண்ட் இல்லை, இப்போ தண்ணி நிறையா தேங்கி நிற்கிதுன்னா தண்ணி தேங்கி நிற்கிது, இல்லை கொசு தொல்லை அதிகமாக இருக்குன்னா கொசு தொல்லை அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி விவரங்களை நீங்கள் தெரிவிக்கிறப்ப அங்கே அவங்க உங்களுக்கு தேவையான நடவடிக்கைகளை எடுத்து கொடுப்பாங்க. இது ஒன்று. ஓகே, இப்போ கரண்ட் இல்லைனா இதில் போட்டால் வருமா சார், இல்லை வேறு ஏதாவது ப்ராசஸ் இருக்கான்னா இன்னொரு இது இருக்குது. அந்த நம்பர் 94987 94987. இந்த நம்பர்களுக்கு கால் பண்ணுறப்போ அவங்க உடனே சென்ட்ரல் ப்ராசஸிங் யூனிட்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய, சென்னை மட்டும் இல்லை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து இடங்கள்லையும் நடக்கக்கூடிய மின்னகம் சார்ந்த ஒரு நிகழ்வுக்கு இந்த நம்பரை தொடர்பு கொள்கிறப்ப அவங்க உடனடியாக அதற்கான ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க. நீங்கள் அந்த குறைகளை பதிவு செய்கிறப்ப அவங்க உங்களுக்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்பிடுவாங்க. அந்த குறுஞ்செய்தி மூலமாக நீங்கள் பதிவு செஞ்சுருக்கீங்கன்றது உண்மை தெரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் அந்த நிகழ்த்தி பண்ணதுக்கு திருப்பி அவங்க ஒரு குறுஞ்செய்தி அனுப்புவாங்க. ஓகேங்களா? இது 2வது. சரி சார், இதுவுமே நடக்கலை அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா 112, அதாவது 112 இந்த நம்பருக்கு நம்ம கால் பண்ணி நம்மளுடைய குறைகளை சொல்கிறப்ப அவங்க அதுக்கு தகுந்த ஒரு நம்பரோடு இணைப்பாங்க. 112ங்கிறது பொதுவான நம்பரு. இது அமெரிக்காவில் 911 சொல்லுவாங்க. அதே மாதிரி இங்கே நம்ம இந்தியாவில் தமிழகத்துக்கு 112 அப்படிங்கிற நம்பரை கால் பண்ணுறப்ப அவங்க உங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணுமா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோம். அப்படி இல்லையா தீயணைப்பு இதுக்கு போகணுமா, தீயணைப்புக்கு போவோம். இல்லை ஆம்புலன்ஸுக்கு போகணுமா, ஆம்புலன்ஸுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. உங்களுக்கு என்ன இது தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க. அவங்க அந்த நம்பர் தொடர்பு கொண்டு உங்களை உங்களோட குறைகளை நிவர்த்தி செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்வாங்க. ஓகேங்களா? இந்த மூணு இதில் நீங்கள் எதை வேணால் தொடர்பு கொள்ளலாம். எதை தொடர்பு கொள்ளணுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கிறீங்க. எது நமக்கு இப்போ மின்னகம்னா மின்னகம் சார்ந்த துறையை சேர்ந்ததுக்கு நல்லது. இப்போ சென்னை சார்ந்த பகுதியில் இருக்கக்கூடியவங்களுக்கு சென்னை கிரேட்டர் சென்னை ஆப்பில் பதிவு செய்கிறது நல்லது. இப்போது மற்ற பகுதியில், இப்போ ஒரு திருவள்ளூர்லேயோ இல்லை காஞ்சிபுரத்தில் இருக்கவங்க அந்த 112ங்கிற நம்பரை தொடர்பு கொண்டு அந்த நம்பரில் நம்ம இப்போ குறைகளை பதிவிடுறப்ப அவங்க உடனே ஆக்ஷன் எடுக்கிறாங்க. சரிங்களா? இப்படி நம்ம நம்ம பிரிச்சுக்கிடுவோம். அடுத்து,
இதெல்லாம் நடந்துருச்சுங்க. ஓகே, நான் வெளியில் போனேன், தவறி விழுந்துட்டேன், இல்லை அடிபட்டுருச்சு, எனக்கு ரத்தப்போக்கு ஆகுது. இப்போ நான் என்ன பண்ணுறது? நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது என்னென்னா, உங்களுக்கு கரெக்டாக ரெகுலராக வந்து நீங்கள் வந்து அந்த ஃபேக்டரை போட்டுட்டு வரணும். ஃபேக்டரை போடாமல் வந்தீங்கன்னா அது உங்களோட தவறு. ஓகேங்களா? உடனே இம்மிடியேட்டாக என்ன பண்ணோம், ஃபேக்டர் போடுறதுக்கு நம்ம மருத்துவர்களை அணுகி அந்த மருத்துவர்கள்ட்ட நாங்கள் இங்கே மாதிரி வரோம், எங்களுக்கு கொஞ்சம் ஃபேக்டர் போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்க தயார் நிலையில் இருப்பாங்க. அவங்க உங்களுக்கு ஃபேக்டரை போட்டு விட்டு அமைச்சிருவாங்க. இரண்டாவது, இப்போ வந்து இதை நம்ம ஃபஸ்ட்டு நம்ம அடிப்பட்டு நம்ம அதை பாதுகாக்கணும்ல, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் கொஞ்சம் காட்டன் அண்ட் காஸு, ஓகேங்களா, இது வந்து நம்மளோட ரெடிமேடாக வச்சுக்கிறது நல்லது இந்த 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 சூழலில். ஏன் அப்படின்னா, திடீர்னு வலிக்கு விழுந்து அடிபட்டுச்சு அப்படின்னா உடனே இமீடியட்டாக அந்த இடத்துல வந்து நம்ம பஞ்சை வச்சு அழுத்தி அதில் ஒரு காஸ் துணி வச்சு கட்டிட்டோம் அப்படின்னா ரத்தப்போக்காவது தவிர்த்திடலாம். அடுத்து நம்ம வந்து இப்போ சமீபத்தில் ஒரு நிகழ்வில் நம்ம வந்து ஐஸ் பேக் கொடுத்தோம். ஐஸ் பேக்குங்கிறது ஒரு எக்யூப்மெண்ட் கொடுத்தோம். அந்த இதை வந்து நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அது மேலே வந்து ஒரு டவலை வச்சு அது மேலே நீங்கள் வந்து வச்சுக்கிறப்ப அந்த ரத்தப்போக்கு கம்மியாயிடும். ஓகேங்களா? இது இல்லாமல் நீங்கள் உடனே உங்களோட மருத்துவரை அணுகி மருத்துவர்கிட்ட இந்த மாதிரி நான் வரேன், இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு வரேன், ஃபேக்டர் போடுறதுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா அவங்க அந்த ஃபேக்டர் ரெடியாக வச்சுருப்பாங்க, நீங்கள் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இந்த 3 விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இந்த மழை காலத்தில் நம்ம வந்து எப்படி தற்காத்துக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் செஞ்சுக்கிட்டிங்கன்னா நம்மளை நம்ம பாதுகாத்துக்கிறது. அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாதுங்க. நன்றி, வணக்கம்.